கைஸ் அப்போ உலகிலே விலை குறைந்த பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபிஷிங் டீ-ஷர்ட் Eyida பெர்ஃபார்மன்ஸோட டீ-ஷர்ட்ஸ் வந்து திரும்ப ஸ்டாக் வந்திருக்கு. அதை பத்தி உள்ள வீடியோ தான். என்ன ஃபர்ஸ்ட் தட்டு புட்டு டீ-ஷர்ட்டுக்கு இவ்வளவு விலை குறைஞ்சுன்னு சொல்லிட்டீங்க. ஃபர்ஸ்ட் டீ-ஷர்ட் ஏன் விலை குறைவு அப்படின்னு சொல்றது, ஏன் விலை குறைவு அப்படிங்கிற நான் ஜஸ்டிஃபை பண்றதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்னா என்ன, எனி ஒரு ஆக்ஷன், எப்போ ஃபிஷிங்கா இருக்கட்டும், ஒரு காஸ்டிங் பண்றதா இருக்கட்டும், ஒரு ட்ரக்கிங் பண்றதா இருக்கட்டும், சைக்கிளிங்கா இருக்கட்டும், பைக்கிங்கா இருக்கட்டும், ஒரு ஆக்ஷன் பண்ற நேரத்துல வெயில்ல போய் நிக்கிறோம், செமையா வெயில் படுது, 2 நாளைக்கு டீ-ஷர்ட்டை போட்டு செமையா அடின்னு அடிக்கிறோம், வேர்வை நாத்தம் வராம இருக்கும். 2 மூணாவது என்ன வெயில்ல நின்னாலும் குளுகுளுப்பா இருக்கணும், டீ-ஷர்ட் நைஸா இருக்கணும், பட் ரஃப்பா இருக்கணும். இது எல்லாம் சேரும் தான் பெர்ஃபார்மன்ஸ் டீ-ஷர்ட்ஸ். இதுக்கு பிரபலமான உலக லெவல்ல பிராண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஹக்கு, கொலம்பியா, இல்ல நம்ம ஆஃப்கோ. நீங்க ஜஸ்ட் கூகுளோ இல்ல சாட் ஜிபிடில போயிட்டு வேர்ல்ட்ஸ் டாப் ஃபிஷிங் டீ-ஷர்ட் பிராண்ட் போடுங்க, போட்டுட்டு அவங்க வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு ஏதாவது ஒரு மாடல் பண்ணுங்க, ஏதாவது ஒரு டீ-ஷர்ட் 3000 ரூபாய்க்கு கீழே இருக்குமா. இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஜஸ்டிஃபிகேஷன். ஓகே, இனி பொருளுக்குள்ள வருவோம். முக்கியமான இந்தியால நாங்க பெருமை சொல்றதுல நாங்க ஒரு குளோபல் பிராண்டா தான் எங்களை யோசிக்கிறோம். Eyida பெர்ஃபார்மன்ஸ் இந்தியால பெர்ஃபார்மன்ஸ் ஃபிஷிங்கோ இல்ல பெர்ஃபார்மன்ஸ் டீ-ஷர்ட்ஸ்ல UPF 50 ரேட், UPF 50 னா ஏப்பா SPF 50 சொல்லிட்டு இந்த சன்ஸ்கிரீன்லாம் வச்சிட்டு நிறைய பேர் இது பண்றாங்க. அது கிடையாது. UPF 50 னா குளோபலான உள்ள ஒரு ஸ்டாண்டர்ட். அதுக்குன்னு லேப் வச்சிருக்காங்க. எப்படின்னா சூரியனோட புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரைஸ் நம்ம உடம்புல படாம இருக்கு. நீங்க துணி போட்டிருந்தாலும் உள்ள ஒரு ரேஸ் பெனிட்ரேட் ஆகுங்க. ஏன்னா அது இன்விசிபிளான ஒரு ரேடியேட்டிவான ரேஸ். UV ரேஸை ப்ரொடெக்ட் பண்றதுல UPF 55+ நாங்க ரேட்டட் லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட் வெப்சைட்ல போட்டிருக்கோம். அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னா 97% எக்ஸ்ட்ரீம்ல அந்த புற ஊதா கதிர்கள் நம்ம உடம்புல படாம இருக்கும். ஒன்னு. ரெண்டாவது, ஆன்டி மைக்ரோபியல் கோட்டட் எங்களுடைய மெட்டீரியல். இந்த டீ-ஷர்ட் லான்ச் பண்ண நேரத்துல இன்னைக்கு காலையில தொடங்கி நாளைக்கு சாயந்தரம் 2 நாட்கள் இதை போட்டு ஃபுல் ஃபிஷிங் பண்ணோம். கலட்டாம நான் யூஸ் பண்ணேன். ரஃப் அடி நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த ஒரு மாதிரி படம் பிசுபிசுப்பு தன்மை இல்லாம இருக்கும். 2. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபிஷிங் பண்ற நேரத்துல நம்ம இருக்கிற இடங்கள் வெயில் சூரிய வெளிச்சம் பாத்தீங்கன்னா மண்டே பழக்கமா இருக்கும். அதுல இந்த பனியன் கிளாத் மாதிரி போட்டீங்க அப்படின்னா, எங்க கொடைக்கானல்ல போட வேண்டிய டீ-ஷர்ட்டை கொண்டு போய் நீங்க எங்க போட்டீங்கன்னா எப்படி இருக்கும், செம அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். இது அப்படி கிடையாது. இதுல மைக்ரோ போர்ஸ் இருக்கனால நம்ம உடம்புல உள்ள வேர்வையை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, சின்னதா காத்தடிக்கிற நேரத்துல வெயில்ல நிக்கிற நேரத்துல அது ஒரு குளுமை தன்மை கொடுக்கும். இது எல்லாம் சேர்ந்து உள்ள ஒரு கம்பைன்டான பேக்கேஜ் தான் Eyida பெர்ஃபார்மன்ஸ் டீ-ஷர்ட்ஸ். நாங்க ஃபிஷிங்க்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றது கிடையாது. ஃபிஷிங்கும் சைக்கிளிங்கா இருக்கட்டும், இல்லனா இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். இதுல நம்மட்ட 6 மாடல் இருக்கு. கேமோ சாவேஜ், ஓஷன்ஸ் மிஸ்ட்ரி, ரீஃப் ஸ்டார், இன்ஃபர்னோ, மாஹி அசால்ட், நேக்கட் ரீப்பர். எல்லா விதமான ஆடியன்ஸ்க்கு நாங்க நார்மலா என்ன பார்க்கறேன்னா, இப்போ போல்டா ஃபிஷிங் டீ-ஷர்ட் மாதிரி போடணும், அதுக்கு ஒரு மாஹியா இருக்கட்டும், இல்ல கொஞ்சம் சப்டியூடா போடணும், மீன் படம் எல்லாம் தெரியாம இருக்கணும்னா கேமோவா இருக்கட்டும், இன்ஃபர்னோ இருக்கட்டும், இப்படி எல்லா விதமான ஆடியன்ஸ்க்கு சூட்டபிளா ஆகிற மாதிரி உள்ள மாடல்ஸ் நம்ம கடையில நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். கூடரான மாடல்ஸ் எல்லாமே 799, கூட இல்லாம இருக்க மாடல் வந்து 699. இந்த டீ-ஷர்ட்ஸ் வாங்கினா நான் சொல்ல வேண்டிய அவசியம் வாட்ஸ்அப் நம்பர் மேல வந்துட்டே இருக்கு. இல்ல fishthanis.com போங்க, எளிதில் வாங்கிடுங்க. நன்றி.